சிங்களா ட்ரெண்டிங் சாங் எப்படி சுகம் நல்ல புள்ள அப்படி சுகம் நல்ல புள்ள ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கெல்ல நேனி மெல்ல புள்ளவாய் பெரி கட்டுமல்ல மட்டத்தி அன்பை பாப்பொல்ல காதல் சொல்லங்க மட்ட கொஞ்ச கொஞ்ச தமிழ அங்கே இங்கே வாருங்க வத்துல பட்டர்கா இரி வட்டன பெலுந்தா இனி மல்லிய கெல்ல குரு குரு Petangga, usap pele kalamba, berarti di bawah gitu.